வயசானவங்களுக்கு எதுக்காக நமக்கு விக்கல் வருது? யாராவது நம்மள நினைச்சிருப்பாங்களோ? அதுக்கெல்லாம் இல்ல. இப்ப எல்லாருக்கும் ஒன் டைம் விக்கல் வந்திருக்கும்ல. ஆனா ஏன் வருதுன்னு எப்பமாவது யோசிச்சிருக்கீங்களா? சமயம் அதிகமா இல்லைன்னா வேகமா சாப்பிடுறப்போ இல்ல ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸா எமோஷனலா இருக்கிறதுனால கூட விக்கல் வரும். ஆனா இதுக்கு முக்கிய காரணமே அதை பாக்குறதுக்குள்ள உங்களுக்கு ஒன் டைம் விக்கல் வந்துருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு எஸ்ன்னு கமெண்ட்ல போட்டுட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வயிற்றுக்கும் லங்ஸ்க்கும் நடுவுல இருக்கிற டயப்ரம் தான் இதுக்கு காரணம். இது ஒழுங்கா தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா திடீர்னு ஆல்ரெடி சொன்னல சில ரீசன் அந்த மாதிரி ஏதாவது ஆனிச்சுன்னா கொஞ்சம் நம்மள மாதிரி லூஸ் ஆகி கடகடன்னு மேலையும் கீழையும் ஃபாஸ்டா போக ஆரம்பிக்கும். இதனால சடார்னு காத்து உள்ள வர்றதுனால நம்ம வோக்கல் கார்டும் படார்னு க்ளோஸ் ஆகுமா? அந்த சவுண்ட் தான் இப்படி விக்கலா கேக்குது. ஆனா இதை ஈஸியா எப்படி நிப்பாட்டலாம்னு நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன்.